hello guys, here இன்னைக்கு நம்ம Honda Highness CB350 ஓட பைக் ரிவ்யூ தான் பார்க்க போறோம். டெஸ்ட் டிரைவுக்கு வந்து அவேலபிளா இருந்துச்சு. கோவைப்புதூர்ல ஒரு கேம்பெயின் போட்டுருந்தாங்க. ஸோ Honda Highness அவேலபிளா இருந்தனால டெஸ்ட் டிரைவுக்கு வண்டி எடுத்துட்டு வந்துட்டோம். அதை வந்து ஓட்டி பார்த்தோம். அது நல்லா இருந்துச்சு உண்மையிலே. அதை வந்து இப்போ உங்களுக்கு ரிவ்யூ பண்ணலாம். இதை பற்றி ஒரு டீடைல்டு வீடியோவாக போடலாம் தான் இந்த வீடியோ ஷூட் பண்ணிட்டு இருக்கேன். இந்த ஹைனஸோட ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணுற ஒரு விஷயம் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா லுக்ஸ். ஒரு ரெட்ரோ மாடர்ன் ஸ்டைல் லுக்கு வந்து இந்த வண்டி கொடுத்துருக்காங்க. ராயல் என்ஃபீல்டுக்கு காம்படிட்டராக கொண்டு வந்த மாடல் தான் இந்த ஹைனஸ் CB350. ஒரு சூப்பரான ஒரு லுக்குங்க. உண்மையிலே அந்த டிசைன் வைஸ் வந்து லுக் வைஸ் ஆகட்டும், உங்களுக்கு வந்து ஃபர்ஸ்ட் இம்ப்ரெஷன் வந்து அந்த வண்டியை பார்த்ததுமே வந்து உங்களுக்கு இம்ப்ரெஸ் ஆகிடுவீங்க. அந்தளவுக்கு ஒரு லுக் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு ஹைனஸில் டியூவல் சேனல் ABS கொடுத்துருக்கனால அதோட பிரேக்கிங் சிஸ்டம் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குங்க. நீங்கள் வந்து பிரேக் அடிக்கும்போது வண்டி வந்து ஒரு நல்ல ரெஸ்பான்ஸ் கொடுக்குது. பிரேக்கிங் சிஸ்டம் வந்து நல்லாவே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. அண்ட் தென் இந்த வண்டியில் வந்து நீங்கள் ஓட்டும் போது ஃபர்ஸ்ட் நோட்டீஸ் பண்ணுறது வந்து த்ராட்டல் ரெஸ்பான்ஸுங்க. பக்காவான ஒரு த்ராட்டல் ரெஸ்பான்ஸு. கிளச்சு வந்து செம்ம ஸ்மூத்தாக இருக்குது. உங்களுக்கு கியர் ஷிஃப்ட் பண்ணும்போது வந்து அடுத்த கியர் போடுறதே உங்களுக்கு தெரியாது, அவ்வளோ ஸ்மூத்தாக ஷிஃப்ட் ஆகுது. த்ராட்டல் ரெஸ்பான்ஸ் வந்து உண்மையிலே செம்ம ஸ்மூத்தான ஒரு த்ராட்டல் ரெஸ்பான்ஸு. வண்டி ஆன் பண்ணதும் எக்ஸாஸ்ட் சவுண்ட் நீங்கள் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருப்பேன். எக்ஸாஸ்ட் சவுண்ட் சூப்பரான ஒரு எக்ஸாஸ்ட் சவுண்டு. இந்த ஹைனஸ் 350யோட எக்ஸாஸ்ட் சவுண்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ரீஃபைண்டான எக்ஸாஸ்ட் சவுண்டுங்க. கேட்கவே செம்மையான ஒரு ஃபீலாக இருக்கும். இந்த வண்டியோட ஸ்பெக்குன்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இது வந்து ஒரு 338.36cc இன்ஜின் 5 கியர் டிரான்ஸ்மிஷன் பாக்ஸ். இதில் வந்து ஒரு நெகட்டிவ் என்னென்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா நீங்கள் 4th கியருக்கு அப்புறம் 5th கியர் வந்து ஷிஃப்ட் பண்ணணும்னா உங்களுக்கு 70 அந்த ஸ்பீட் டச் பண்ண பின்னாடி தான் இது வந்து 5th கியர் வந்து உங்களால் போட முடியும். அது ஒரு நெகட்டிவ் தான் உண்மையிலே. பட் இந்த வண்டி வந்து சூப்பராக க்ரூஸ் பண்ணிட்டு போகலாங்க. ஃபஸ்ட்டு கியர்லேயே வண்டி ஈஸியாக அந்த 40 எல்லாம் டச் பண்ணிடுது. நல்ல ஒரு புல்லிங் கெப்பாசிட்டி. இதோட பவர் அண்ட் டார்க் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 30 நியூட்டன் மீட்டர் டார்க் வந்து 3000 RPMல ப்ரொடியூஸ் பண்ணுது. அண்ட் தென் 20.8 bhp வந்து 5500 RPMல வந்து ப்ரொடியூஸ் பண்ணுது உங்களுக்கு. அண்ட் தென் இது வந்து சிங்கிள் சிலிண்டர் 4 வால்வ் இன்ஜின். வந்து இதோட கிரவுண்ட் கிளியரன்ஸ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 166 mm கிரவுண்ட் கிளியரன்ஸ் கொடுத்துருக்காங்க. நம்ம ஊர் ரோட்டுக்கு வந்து 166 mm வந்து கொஞ்சம் போதுமான அளவு இல்லாதது தான். இந்த வண்டியோட வெயிட்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கர்வ் வெயிட் வந்து 181 kgங்க. நல்லா பேலன்ஸ்டாக வந்து வெயிட் வந்து இருக்குது. உங்களுக்கு வந்து ரொம்ப ஹெவியாக ஃபீல் ஆகுது. ஓட்டும் போது வந்து ஒரு கனம் இல்லாமல் நல்லா ஓட்டலாம். அந்த ஒரு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு ஃபீலாக இருந்துச்சு. ரொம்ப வெயிட்டாக வண்டி இல்லை, மெட்டல் தான் யூஸ் பண்ணியிருக்காங்க. மோஸ்ட் ஆஃப் த வண்டியில் எல்லாமே மெட்டல் பார்ட்ஸ் தான். இருந்தாலும் அந்த உங்களுக்கு வந்து வெயிட் நீங்கள் உணராமல் நல்லா ஒரு ஜாலியான ரைடாக இருக்குது உங்களுக்கு. வண்டியோட ஃப்ரண்ட் டயர் டிஸ்க் சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 310 mm. வண்டியோட பேக் டயர் டிஸ்க் சைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 240 mm. அனலாக் ஸ்பீடோமீட்டர் அண்ட் வந்து டிஜிட்டல் ஓடோமீட்டர் கொடுத்துருப்பாங்க. சைடில் வந்து நியூட்ரல் இண்டிகேட்டர், ஃபியூவல் இண்டிகேட்டர்ஸ், அப்புறம் ABS இதெல்லோட இண்டிகேட்டர்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. டியூவல் சேனல் ஸ்விட்சபிள் ABS தான் கொடுத்துருக்காங்க. இந்த ஹைனஸோட டேங்க் லிட்டர் கெப்பாசிட்டின்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 15 லிட்டர் டேங்க் லிட்டர் கெப்பாசிட்டி. உண்மையிலே நல்ல போதுமான ஒரு டேங்க் லிட்டர் கெப்பாசிட்டி தான். மைலேஜ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஸ்பெக் ஷீட்டில் 35 kmpl கொடுத்துருக்காங்க. ஸோ ஆன் ரோட் ஓட்டி பார்க்கும்போது வந்து உங்களுக்கு 28லேருந்து 30 kmpl வந்து சாதாரணமாக கிடைக்கும். ஹைவேஸில் போனீங்கன்னா ஒரு 33 சம்திங் கிடைக்க வாய்ப்பு இருக்குது. அண்ட் தென் இதோட நெகட்டிவ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா இந்த ஹோண்டா ஹைனஸ் CB350 வந்து உங்களுக்கு வந்து BigWing அவுட்லெட்டில் மட்டும்தான் நீங்கள் புக் பண்ணி வாங்க முடியும். இதோட ஆன் ரோட் ப்ரைஸ் இன்றைக்கி தேதிப்படி 2022 வந்து இப்போ கரண்ட்டாக ஏப்ரல் மந்த். இது வந்து இந்த ஏப்ரல் மந்தில் வந்து இதோட கரண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா 2,40,000 வந்து ஸ்டார்ட் ஆகுது இதோட ப்ரைஸ் வந்து. அண்ட் தென் இதோட இன்னொரு நெகட்டிவ்னு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா பில்லியன் ரைடருக்கான பில்லியன் சீட்டு வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஷார்ட்டாக தான் இருக்குது. ஸோ கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அது வந்து உட்காந்து அவங்க வந்து பின்னாடி இருக்க பில்லியன் வந்து லாங் ரைடுக்கெல்லாம் போகும்போது வந்து அந்த ஷீட் ஷார்ட்டாக இருக்கிறதுனால வந்து உங்களுக்கு கொஞ்சம் அன்கம்ஃபர்டபுளான ரைடு இருக்கும். மற்றபடி வந்து இதோட ஓவரால் ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பக்காவான ஒரு க்ரூசிங் பைக்குங்க. வண்டி போகிற ஸ்பீடே தெரியாது, அப்படியே ஜம்முன்னு போகும். வண்டி கப்பல் மாதிரி மிதந்துட்டே போகுது. அந்தளவுக்கு அந்த கியர் ஷிஃப்டிங் ஆகட்டும், வண்டியோட இன்ஜின் ரிஃபைன்மெண்ட் ஒரு பக்காவான இன்ஜின் ரிஃபைன்மெண்ட். இந்த கிளாசிக் 350 ராயல் என்ஃபீல்டில் மீட்டியர் ஆகட்டும், அந்த ரெண்டு வண்டிகளுக்கு பதில் இதெல்லாம் சூப்பரான ஒரு ஆப்ஷன் தான். ஏன்னா அது ரெண்டுமே வந்து 350cc செக்மெண்ட்டில் இருக்கிற பைக்ஸ். ராயல் என்ஃபீல்டுக்கு காம்படிட்டராக விட்டது தான் இது. ஒரு பக்காவான ரீஃபைண்ட் இன்ஜின் கொடுத்துருக்காங்க. உண்மையிலேயே வந்து ஒர்த்து தான். இந்த காசுக்கு வந்து உங்களுக்கு வந்து ரைடிங் எக்ஸ்பீரியன்ஸ் ஒர்த்தாக இருக்கும். நீங்கள் வந்து BigWingல போனால் எல்லாருக்குமே டெஸ்ட் ட்ரைவ் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வந்து அந்த வண்டி ஓட்டி பார்த்தா உங்களுக்கே அந்த ஃபீல் வந்து தெரியும். ஓட்டி பார்க்கும்போது கண்டிப்பாக வந்து ஒரு க்ரூசிங் பைக்
நல்லா இந்த ஒரு 2.5 லட்சம் செக்மெண்ட்டில் வந்து ஒரு க்ரூசிங் பைக் வேணும் 350 சிசிஸில் ஒருத்தான ஒரு பைக் வேணுங்கும்போது கண்டிப்பாக வந்து ஹோண்டா ஹைனஸ் வந்து கண்டிப்பாக வந்து ஒரு சஜஸ்டட் பைக் தான். இந்த ஹைனஸ் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு மெட்டாலிக் கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது, அதே சமயம் வந்து உங்களுக்கு மேட் ஃபினிஷ் கலர்ஸும் அவைலபிளாக இருக்குது. அண்ட் தென் சஸ்பென்ஷன் வந்து பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டில் வந்து டெலிஸ்கோபிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க, ரியரில் வந்து ட்வின் ஹைட்ராலிக் சஸ்பென்ஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ நான் ஓட்டிகிட்டு இருக்க இந்த ஹோண்டா ஹைனஸ் வந்து டிஎல்எக்ஸ் ப்ரோ எடிஷனுங்க. இந்த டிஎல்எக்ஸ் ப்ரோ எடிஷனில் என்ன ஒரு ஃபீச்சர்ஸ் இருக்குதுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மொபைல் ஆப் கனெக்டிவிட்டி, டியூவல் ஹார்ன், அண்ட் தென் வந்து ஹோண்டாவோட வாய்ஸ் கண்ட்ரோல் சிஸ்டம் வந்து உங்களுக்கு இருக்குது. அது வந்து உங்களுக்கு டிஎல்எக்ஸ் எடிஷனில் இருக்காது. இந்த ஹோண்டா ஹைனஸை வந்து நார்மல் ஹைட் உள்ளவங்களே நல்லா தாராளமாக வண்டி ஓட்டலாங்க. உங்களுக்கு ஹைனஸில் வந்து நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் கலர்ஸ் இருக்குது, மெட்டாலிக் அண்ட் மேட் ஃபினிஷ் கலர்ஸ் இருக்குது. அதில் நான் ஓட்டி பார்த்தது வந்து மெட்டாலிக் பிளாக் கலர். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து மேட் கிரே இருக்குது, மேட்டில் வந்து உங்களுக்கு வந்து மேட் பிளாக் அண்ட் தென் மேட் கிரே கலர் இருக்குது. இது வந்து டீலக்ஸ் எடிஷன். இந்த ஹோண்டா ஹைனஸோட ரிவ்யூ வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், கமெண்ட், சப்ஸ்கிரைப் டு திஸ் சேனல். சீ இந்த நெக்ஸ்ட் வீடியோ. பை.